பாஸ் வாங்கியாச்சு. 3 பேரோட வண்டி நம்பரையும் சொல்லி ஒரு நேம் சொல்லி பாஸ் வாங்கியாச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 240க்கு வந்து நம்ம பாஸ் வாங்கியிருக்கோம். இதுலேருந்து 2 hours 440க்கு நம்ம அத்திரப்பள்ளியில் எக்ஸிட் ஆகணும். ஸோ கியூஆர் கோடோடு வந்துடும். ஸோ அங்கே நம்ம எக்ஸிட் ஆகணும். இதுதான் அந்த செக் போஸ்ட். ஸோ 2 hour கழிச்சு நீங்கள் எக்ஸிட் ஆகலைன்னா நம்மளை தேடி ஸ்குவாடு வரும். இது மாதிரி ஒரு 3 பசங்க இந்த பக்கம் இருந்து என்ட்ரி ஆனாங்க 3 பைக்கில். அந்த பக்கம் இன்னும் எக்ஸிட் ஆகலை அப்படின்ட்டு நம்மளை தேடுறதுக்கு ஒரு ஸ்குவாடு வரும். ஐ மீன் உயிரோடு நம்ம எக்ஸிட் ஆகிட்டா வராது. ஓகே கைஸ், த ட்ரீம் ரூட், எல்லா பைக்கர்ஸோட ட்ரீம் ரூட்டும் இது தான். ஏன்னா அது சவுத் இந்தியாவிலே மோஸ்ட் டேஞ்சரஸான ரூட் இது. ஸோ மேலே சூரியன் இருந்தால் கூட வெளில தெரியாதுங்க. அந்த மாதிரியான ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட்டு. 52 kilometers நமக்கு ஸ்டே வந்துடும். ஸ்டேயில் போயிட்டு அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். நேரில் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தங்கிக்கலான்னு. ஒரு நல்ல ஃபேமிலிங்க, அங்கே ஒரு அக்கா, அவங்க தான் அந்த ஸ்டே வச்சுருக்காங்க போல். நல்லா பேசினாங்க. சேச்சி நீங்கள் வாங்க, நோ ப்ராப்ளம், நாங்கள் 1000 ரூபா தான் வாங்குவோம், அதிகமாகலாம் வாங்க மாட்டோம் அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னாங்க மலையாள ஸ்லாங்கில். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டாங்க, இந்த ஃபாரஸ்ட் என்ட்ரி ஃப்ரீ, காசு எதுவுமே கிடையாது. ஒருவேளை எக்ஸிட்டில் வாங்குவாங்களோ தெரியல, செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா என்ட்ரியில் வாங்கலை காசு. அப்படி ஃப்ரீயாக மட்டும் இருந்தால் கேரளா டூரிசம் வேறு லெவலுங்க, சீரியஸ்லி. ஏன்னா தமிழ்நாடு டூரிசமில் அந்த தலைநார் பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு வெக்கலுக்கு 100, ஒரு பர்சனுக்கு 100ன்றது ரொம்ப டூ மச்சுங்க. வியூ பாயிண்ட் நல்லா தான் இருக்குது, ஆனால் அதுக்கு 200 வாங்கணுமா? அட்லீஸ்ட் வெஹிக்கிள் ப்ளஸ் பர்சன் சேர்த்து 100 வாங்கினாங்கன்னா ஓகே. வைல்ட் அனிமல்ஸ் கிராசிங் ஜோன். இப்போ தாங்க பயமே வருது. நான் வேறு vlog பண்ணணும், இல்லைனா பாட்டு போட்டாது பயமெல்லாம் போயிடுவேன். பேசிகிட்டே போகணுன்றதுக்குனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், என்ன நடந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. யானை எங்கேருந்து வரப்போகுதுன்றதும் தெரியாது. யானையை பார்க்க எக்ஸைட்மெண்ட் இருக்குது, ஆனால் இப்போ யானை வர்றதே பயமாக இருக்குதே, எங்கேருந்து வரும் அப்படின்னு. யானை வந்தால் பரவாயில்ல, சிறுங்கியம் புலி சிறுத்தெல்லாம் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோதான், கத்தக்கூட முடியாதுங்க. செம்ம டேஞ்சரஸான ரூட்டுங்க இது. வாட்டர் ஃபால், குட்டி வாட்டர் ஃபால். அதான் பக்கத்துலேயே போர்டு வச்சுட்டாங்க, இங்கே நிற்பாட்டக்கூடாது வண்டியை, இங்கே நீங்கள் இறங்கக்கூடாதுன்னு. பாருங்கள், இதெல்லாமே ரொம்ப டேஞ்சரான ரோடு. நேராக பள்ளத்துக்குள்ளே போயிடுவோம் நம்ம. சைடில் டிவைடர்ஸ் எதுவுமே இல்லை, டிவைடர்ஸ் வைக்க முடியாது. ஸோ அதனால் அவங்களே கல்லெல்லாம் வச்சு மார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் மெதுவாகவே போகலாம். செமையாக இருக்குதுங்க ரூட்டு. வாவ், அத்திரப்பள்ளி ஃபால்ஸ் என்னை ஏமாத்திடக்கூடாது. லைட்டாக தண்ணி வந்தால் கூட ஓகே, பிரம்மாண்டமான ஃபால்ஸு. நம்ம அந்தளவுக்கு தண்ணியில் எதிர்பார்க்கல, ஏன்னா அந்தளவுக்கு மழை பெய்யலை. பட் கொஞ்சம் லைட்டாக வெறும் பாறையாக இல்லாமல் தண்ணி வந்தால் நல்லாயிருக்கும். ஓகே கைஸ், ரெயின் கியர்லாம் போட்டாச்சு. பேக் வந்து பிரச்சனை கிடையாது, வாட்டர் ப்ரூஃப் தான். ஸோ அதனால் பேக் கவர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெயின் ஜாக்கெட் போட்டாச்சு, போகலாம். கொஞ்சம் நாய்ஸ் மட்டும் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வைசர் ஓப்பனில் இருக்குது. ஏன்னா வைசர் போட்டு வண்டி ஓட்ட முடியாது மழையில். மழை பெஞ்சால் யானை எதாவது இறங்குமா என்ன? அப்படி ஏதாவது இருக்குதா? காட்டுக்குள்ளே ஒரு பாதை போகுதுங்க, ஆனால் நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எதுக்கு அந்த பாதை, மேலே என்ன இருக்குன்னு தெரியலையே. ஓகே, ரைனை என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். நான் எவ்வளோ லக்கி பாருங்க, என்னோடய ட்ரீம் ரூட்டு மழை பெய்யுது, நான் என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்கேங்க. ஒன்று தான் குறை, யானை பார்க்கல. யானை பார்க்க வாய்ப்பு இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. முடிஞ்சளவு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் பார்க்க முடிஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மழை பெருசாக பெஞ்சிச்சின்னா சைட்லேருந்துலாம் தண்ணி வரும், அங்கங்கே வாட்டர் ஃபால் புதுசாக உருவாகும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் எப்போனாலும் இந்த ரூட் ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா எப்போ மழை பெய்யுன்றதே தெரியாது இங்கே கேரளாவில்.
ஸோ ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஷுவராக ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் மலை என்ஜாய் பண்ணலாம். மலை இருக்குதோ இல்லையா, நீங்கள் இந்த ரூட்டை என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல் டென்ஸ் ஃபாரஸ்ட்டு, ஃபுல் டென்ஸ் ஃபாரஸ்ட். ஆக்சுவலி என்னோடய மைக் அடாப்டர் வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. நான் நேற்று வந்து கழட்டி வச்சுட்டேன் வால்பாறையில் மழை பெய்யும்போது. பட் இந்த ரூட்டில் வந்து எனக்கு வேணும், போனால் போகுது. பட் நம்ம இதை என்ஜாய் பண்ணி ஃபீல் பண்ணி இந்த ரைடு பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் கலட்டலை, கோப்ரோவையும் கலட்டலை, கோப்ரோ மைக்கும் கலட்டலை. ஸோ இது ரெக்கார்டிங்கில் தான் இருக்குது. பாருங்கள், ஒரு சவுண்டு கிடையாதுங்க, சிட்டியோட எந்த சவுண்டும் கிடையாது. ஒன்லி நேச்சர் சவுண்டு மட்டும்தான். ஒன்லி நேச்சர், ஒன்லி நேச்சர். அண்ட் ராஜேஷ் ஹிஸ் பைக் சூப்பரில். இந்த மொமெண்ட் பாரு, சென்னை டு வால்பாறை வரும்போது கூட கட் பண்ணி வீடியோ எடுத்தாங்க. பட் இந்த அத்திரப்பள்ளி ரூட் ஃபுல் கோப்ரோலையும் ஃபுல்லாக கேப்சர் பண்ணிட்டு வரேன். எனக்கு ஸ்டோரேஜ் ஆனாலும் பரவாயில்லை, என் பேட்டரி ட்ரெயின் ஆனாலும் பரவாயில்லை. ஏன்னா இதுக்கப்புறம் போய் நான் எந்த ரைடு பண்ண போகிறது கிடையாது. ரூமில் போயிட்டு ரூம் எப்படி இருக்குன்னு காட்டிட்டு உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸை காட்டுவோம். முடிஞ்சால் வாட்டர் ஃபால்ஸ் ஈவினிங் காட்ட முடியுமா பார்க்கலாம், சன்செட்டில். அப்படி இல்லைன்னா மார்னிங் காட்டுறேன், ஏர்லி மார்னிங் உங்களுக்காக. உண்மையிலே சென்னைக்கு போகிற வரைக்கும் இதே மாதிரி ரூட் இருந்தால் கூட நல்லா இருக்குங்க, சந்தோஷமாக போகலாம். ஆனால் அது ஒரு வெட்ட வெளியாக பிளைன் பைபாஸாக இருக்கும்போது தாங்க வெயில் வேறு, நடு வெயில் உச்சியில் அடிக்கும், அது வேறு பாதி தலைவலியாக இருக்கும். இந்த பிரிட்ஜு வந்துச்சுன்னா அத்திரப்பள்ளி வந்துடுங்க. ஆக்சுவலி இந்த பிரிட்ஜில் ஃபோட்டோ எடுக்கலாம், பாய்ஸ் இல்லையே. பட் போகும்போது நம்ம ஃபால்ஸ் வியூ தெரியுங்க, அங்கே பைக் நிப்பாட்டிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். நல்லா இருந்துச்சுன்னா எடுக்கலாம். ஏன்னா நம்ம பைக்கோட ஃபோட்டோ எடுத்தது ரொம்ப கம்மி தான். தலைநார் வியூ பாயிண்டில் மட்டும்தான் பைக்கோட ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கிறேன். நான் வால்பாறை பெண்ட்லலாம் நிற்கலன்னு எடுக்கலை. ஏன்னா நம்ம அப்போ வந்து அரிபரியாக வந்துட்டு இருந்தோம், அதனால் இன்றைக்கி அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான டைம்லாம் இல்லை. பாய்ஸை காணும். வாவ், யானையை பார்த்தாச்சுங்க. ஒரு வழியா யானையை பார்த்தாச்சுங்க. யானையோட ஃபேமிலியே பார்த்தாச்சுங்க. குட்டி யானையும் பார்த்தாச்சு, பெரிய யானையும் பார்த்தாச்சு, ஃபேமிலியாக இருந்தாங்க, மொத்தமாக பார்த்தாச்சு. பட் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க யானை வராது நம்மளுக்கு யாரை பார்க்க லக்கு இல்லைன்னு தான் நினச்சேங்க. ஆனால் பாருங்கள், ஒரு ஃபேமிலியே பார்த்துட்டோம். இது என்ன டிசைன்னே புரியலையே. பட் ஓகே, நான் ஹாப்பியாக இருக்கேன், அது போதும். இதே மாதிரி நாளைக்கு எங்கள் டீம் வரும்போது யானை பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஃபஸ்ட்டு என் பாய்ஸ் பார்த்தாங்களா தெரில, இவன்கிட்ட போய் கேட்போம், என்னடா என்ன பண்ணீங்க, யானை பார்த்தீங்களா இல்லையான்னு. செக்கோஸ்டா ஹோட்டலாக இது? ஓகே, கஃபே பரவாயில்லைங்க, ஃபாரஸ்ட் நடுவில் கஃபேலாம் இருக்குதுங்க. இதுக்கப்புறம் நாங்கள் மாங்குளத்துலேயும் பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாங்குளம் பக்கத்தில் தான் ஆனக்குளம் வந்து இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாவில் நீங்கள் ஃபேமஸ் ஆகிருக்கும், பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த சால்ட்டு வாட்டர் குடிக்கிறதுக்காக அது டெய்லி வரும் ஃபேமிலியாக. இப்போ இந்த பாஸ் மிஸ் ஆனது கூட எனக்கு கவலை இல்லைங்க, எனக்கு யானை பார்த்த சந்தோஷம் தான் என் மைண்டில் இருக்குது. இந்த பாஸை பற்றி கூட யோசிக்க தோணல. ஓகே பாஸை மிஸ் ஆனால் என்ன ஆகும் தெரியல. ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேங்க, பாஸை உள்ளே வச்சுருக்கணும் ரெயின் கோட் போடுறதுக்கு முன்னாடியேவும். மழை இவ்வளோ பெருசாக பெய்யும்னு எதிர்பார்க்கல, நின்றும் அப்படின்றதுனால நானும் டேங்கை வரலே வச்சுட்டேன். பட் எப்படி உள்ளே தண்ணி போச்சுன்னு தெரில, போயிருந்துச்சு. ஒருவேளை மொபைலில் இருந்த தண்ணி பாஸில் வட்டி பாஸ் போயிடுச்சு போல். ஸோ இப்போ நீங்கள் என் பின்னாடி உட்காந்துட்டு வந்தீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ரா கண்டென்ட் கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், அவ்வளோதான். இதுதான் என்னோடய ஸ்டைல். அண்ட் பின்னாடி பார்க்கும்போது இந்த மெமரிஸ் எல்லாம் எனக்கு இருக்கும். ஓகே, நம்ம அத்திரப்பள்ளி போனோம், ஃபாரஸ்ட் ரூட் எடுத்தோம், யானை பார்த்தோம், மழை பெஞ்சது, இது மாதிரியான மெமரிஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக நான் ரெக்கார்ட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணுறேன். இது ரெண்டுமே தான். இதை தாண்டி எனக்கு யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் வேணும், இதில் சம்பாதிக்கணும் அப்படிலாம் இல்லை, அது நடக்கவும் நடக்காது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு 500 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஸோ இது மோட்டிவ் கிடையாது. நான் டாக்குமெண்ட் பண்ணுறேன், இந்த ரா எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு டெலிவர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனா நோ ப்ராப்ளம், ஓகே. ஸ்டே பார்த்து கிளம்பிகிட்டு இருக்கோம். இங்கே சுத்தமாக டவர் இல்லை, ஏர்டெல். மேபி இன்னும் அத்திரப்பள்ளி சிட்டிக்குள்ளே போனால் டவர் இருக்கும் போல். ஸோ ஓகே, லெட்ஸ் சீ என்னன்னு பார்க்கலாம்.
தண்ணி நல்லா தான் போகுது. ஸோ கண்டிப்பாக அத்திரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த லெஃப்ட் சைடில் வர்றது எல்லாமே ஸ்ட்ரீம்ஸ் தாங்க. ஸோ இதில் நீங்கள் எங்கேருந்து இறங்கி வேணால் குடிக்கலாம். சரிங்க, தண்ணி இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன். தண்ணி எவ்வளோ இருக்குன்னு தெரில. ஓகே தாங்க, தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் போதும், இது போதும். ஸோ காய்ஸ், அத்திரப்பள்ளி வந்தாச்சு. ரூமில் எல்லாத்தையும் வச்சுட்டு ஸோ இங்கே ஒரு ஸ்ட்ரீம் இருக்குது, இறங்கி போவோம். தண்ணி எப்படி இருக்குது பார்க்கலாம். குளிக்கல, சும்மா ஜஸ்ட் இறங்கி பார்க்கலாம் தண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு, எவ்வளோ இருக்குதுன்னு. இங்கே கேட்டோம், குளிக்கலாம். எல்லாம் குளிச்சுட்டு தான் வந்துட்டுருக்காங்க. அத்திரப்பள்ளியில் வந்து நம்ம அந்த ஃபால்ஸில் குளிக்க விட மாட்டாங்க. ஸோ அத்திரப்பள்ளி வரவங்க எல்லாருமே சைடில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் போகும், அதில் தான் குளிப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம கழுத்து வரைக்கும் தண்ணி இருக்குது தான். ஸ்விம்மிங் தெரிஞ்சால் நல்லா குளிக்கலாம், ஸ்விம்மிங் தெரியாதவங்க கொஞ்சம் பயந்துகிட்டே குளிக்கணும். ஸோ அந்த ஸ்ட்ரீமுக்கு தான் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ பக்கத்தில் தான், அப்படியே ஆப்போசிட் நாங்கள் தங்கியிருக்கிற ஸ்டே தான், ஜஸ்ட்டு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். ஸோ இப்போ வந்து யானை வேறு இறங்குமா அந்த சைடில். ஸோ ஓகே, ஒன்று யானைக்கிட்ட மிதி வாங்கி சாகலாம், இல்லை ஸ்ட்ரீமை ரசிச்சுட்டு வரலாம். ஸோ இதுதாங்க அந்த வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வர்ற ஸ்ட்ரீம். அங்கே தான் வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அந்த வாட்டர் ஃபால்லேருந்து வர தண்ணி தான் இந்த ஸ்ட்ரீம். ஸோ இங்கே நீங்கள் எங்கே உட்காந்து வேணால் குளிக்கலாம், ஃபுல்லாமே ஸ்ட்ரீம் தான். தண்ணி அவ்வளோலாம், இடம் வந்து அவ்வளோ ஆழம்லாம் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு சூப்பராக குளிக்கலாம். ஸோ காய்ஸ், நீங்கள் அதிரப்பள்ளி வந்தீங்கன்னா இது மாதிரி ஸ்ட்ரீமில் ஜாலியாக குளிக்கலாம். உங்களை வந்து ஃபால்ஸில் அலோவ் பண்ணலன்னு கவலையப்படாதீங்க. சைடில் நீங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் அப்படி முன்னாடி மூவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லெஃப்ட் சைடில் நீங்கள் எந்த ஸ்ட்ரீமில் வேணால் இறங்கி குளிக்கலாம். உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் 7 மணிக்கு மேலே குளிச்சிங்கன்னா நீங்கள் யானையோடு தான் போய் குளிக்கணும். ஏன்னா இந்த பக்கம் எல்லா யானையும் வந்து இறங்குமா, சும்மா அப்படியே ஊருக்கு ஜாலியாக வந்து சுற்றி பார்த்துட்டு போகுமா. ஸோ அதனால் 7 மணிக்கு மேலே வர்றது ரிஸ்க்கு. குளிக்கக்கூடாதுன்னெலாம் யாரும் சொல்லலை, உள்ளே இறங்கக்கூடாதுன்னெலாம் யாரும் சொல்லலை. ஏன்னா இது ஓப்பனாக தான் இருக்குது எல்லா ஸ்ட்ரீமுமேவும். பட் யானை வரும். நாங்கள் நாளைக்கு காலையில் வந்து குளிக்க போகிறோம். காலையில் ஏர்லி மார்னிங் குளிச்சுட்டு வாட்டர் ஃபாலை பார்க்க போகிறோம், டாப் வியூ பார்க்க போகிறோம், சைடு வியூ பார்க்க போகிறோம். உங்களை எல்லாத்தையும் வீடியோவில் காட்ட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம டீம் வந்துடுவாங்க. நம்ம டீமோட ஜாயின் பண்ணி அதிரப்பள்ளியிலேருந்து வே டு வாகமான். ஸோ டே 3 எங்களோட ரைடு வந்து அங்கே தான், வாகமானில் தான். வாகமானோட ரூட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், நீங்கள் நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ஆனந்தும் பார்த்திபனும் எப்படி ஓட்ட போகிறாங்கன்றதை நான் நாளைக்கு பார்க்க போகிறேன். ஓகே கைஸ், பாய். அண்டில் தென், ஹோடோஃபைல் ராஜேஷ். என்னாச்சு தெரில, வண்டி ஆஃப் ஆகுது. ஸோ வண்டி இன்னும் பஞ்சாயத்தில் தான் இருக்குது. திடீர்னு அடைக்குது, ஆஃப் ஆகுது.